வணக்கம் நண்பா. ஹெயில் HAIL ஹெயில் ஹெயில் HAIL ஹெயில் ஸ்மால் பீசஸ் ஆஃப் ஐஸ் ஃபாலிங் ஃப்ரம் த ஸ்கை. ஆலங்கட்டி மலை. ஹெயில்னா ஆலங்கட்டி மலை நண்பா. இன்னொன்று சொல்லுவாங்க ஹெயில் ஸ்டாம்னு சொல்லுவாங்க. ஹெயில் ஸ்டாம்னாலும் ஆலங்கட்டி மலை தான். எப்போயாவது மழை பெய்யும். இந்த மழை எப்போயும் நார்மலாக பெய்யாது. இந்த ஆலங்கட்டி மழை எப்போயாவது ஒரு தடவை தான் பெய்யும். அது அந்த சூழ்நிலையை பொறுத்து, சீதோஷண கிளைமேட்டை பொறுத்து, மான்சூனை பொறுத்து அது மாறும். ஆலங்கட்டி மழை எப்போயாவது ஒரு தடவை. இன்னொரு விதமாகவும் சொல்லுவாங்க நண்பா, ஹெயில் ஸ்டாம்னாலும் ஆலங்கட்டி மழை தான். ஹெயில் HAIL ஹெயில் ஆலங்கட்டி மலை. ஸ்மால் பீசஸ் ஆஃப் ஐஸ் ஃபாலிங் ஃப்ரம் த ஸ்கை. வானத்திலிருந்து ஐஸ் சின்ன சின்னதாக கட்டியாக இருக்கும். ஃபாலிங் ஃப்ரம் த ஸ்கை, வானத்திலிருந்து ஒரு ஆலங்கட்டி மலை. ஹெயில் ஸ்டாம் ஆலங்கட்டி மலை. நன்றி நண்பா, வணக்கம்.